இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடம்புல இருக்க சளியை வந்து நல்லா வந்து கரைச்சி வந்து வெளியே எடுத்துகிட்டு வரணும். ஸோ நமக்கு சளி வந்து நல்லா வெளியே வந்தால் தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த இருமலுமே வந்து நல்லா கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நார்மலாக வந்து நம்ம கற்பூரவள்ளி தழை இருக்கு இல்லைங்களா? ஸோ கற்பூரவள்ளி தழை, துளசி தழை, அதே மாதிரி வந்து தூதுவளை தழை, இது 3மே வந்து சாறாக எடுத்து நீங்கள் வந்து அது கூட வந்து 1 ஸ்பூன், அப்போ சுகர் எதுவும் இருந்தது அப்படின்னா வந்து சுகர் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் தேன் எடுக்க வேண்டாம், சாறு மட்டுமே வந்து உள்ளுக்கு எடுத்துகிட்டு வாங்க. இல்லை எனக்கு சுகர் கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா வந்து அந்த சாறுக்கு அளவாக வந்து தேனும் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து சளி நல்லா கம்மியாகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருமல் இருக்க டைமில் வந்து அதிமதுரம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதிமதுரம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெஸ்ட்டு கோழை அகற்றி செய்கை இருக்குது. ஸோ அது வாயில் போட்டு சும்மா வந்து டேஸ்ட் பண்ணிட்டு மென்னுக்கிட்டே இருந்தாலே பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் மட்டும் உள்ளுக்கு எடுத்துகிட்டு பாக்கி சக்கையை வந்து வெளியே துப்புனீங்கன்னா இருமலும் வந்து நல்லா கம்மியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடாதோடையுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இருமலை வந்து நல்லா கம்மி பண்ணும். ஸோ ஆடாதோடை கஷாயமும் வந்து எடுத்துகிட்டு வாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுக்கு இருக்கும் இல்லைங்களா? சுக்கு, ஓமம், அதே மாதிரி நாட்டு மருந்து கடையில் வந்து வாய்விடங்கமும் சிட்ராமுட்டி வாங்கிக்கோங்க. ஸோ அது எல்லாமே வந்து சரிசமமாக இப்போ 100 கிராம் எடுக்கிறீங்கன்னா எல்லாமே 100 கிராம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெருங்காயமும் எடுத்துக்கணும். இதெல்லாம் லைட்டாக வறுத்து இளவறுப்பாக வறுத்து பவுடர் பண்ணி நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. இதில் வந்து 1 ஸ்பூன் வந்து வெதுவெதுப்பான தண்ணியில் வந்து கலந்து குடிச்சிட்டு வாங்க. அதாவது பெயின் நல்லா கம்மியாகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா? ஸோ நெல்லிக்காய் வந்து நெல்லிக்காய் வற்றலாவோ இல்லாட்டி நெல்லிக்காய் தேன் உரலாவோ வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த ஜென்ரல் பாடி டயர்ட்னஸ் வந்து நல்லா வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து இருமலும் கம்மியாகும், சளியும் வந்து நல்லா கம்மியாக ஆரம்பிக்கும். மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR ஹாஸ்பிட்டல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.